அடிக்கடி நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த மாதிரி இஷ்யூவை நீங்களும் ஃபேஸ் பண்ணி இந்த மாதிரி லைனில் நின்று நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா உங்களோட மொபைல்லையே யூடிசி அப்படின்னு சொல்லி ஒரு மொபைல் அப்ளிகேஷன் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் பிளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதனுடைய ஹோம் பேஜ்லேயே பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் அவைலபிள் இருக்கும். நீங்கள் என்னைக்கு டேட் ஆஃப் ட்ராவல் பண்ண போகிறீங்க, அது எத்தனை பேர் உங்களுக்கு நீங்கள் பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை எடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் என்ட்ரு பண்ணி பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களோட பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ யார் அடிக்கடி வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவா, இல்லை உங்களை பிக்கப் பண்ண வருவா, இல்லை ட்ராப் பண்ண வருவாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரிலேட்டட் கண்டென்ட் வீடியோ வேணால் என்னை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹோப் திஸ் இன்ஃபர்மேஷன் வில் பி ஹெல்ப்ஃபுல். ஹாப்பி லைஃப்.